कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे राम राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 राम हरे कृष्ण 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 Hare Krishna, Mataji, Padma Mataji. Thank you so much, Mataji. Hari Bol. Hare Krishna. सर्वं कृष्णमयं कृष्णार्पणं हरे कृष्ण मत Krishna Arpanamastu. Thank you so much, Mataji. Hare Krishna. Thank you. எல்லாரும் இந்த குழுவில் வந்திருக்கும் அனைவருக்கும் அதிகாலையில் உள்ள அந்த ஷாட் பாகவதம் கிளாஸுக்கு வந்திருக்க எல்லோருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். எல்லோரையும் நம்ம ராதா கோவிந்தா டெம்பிள் குலாய் டெம்பிள் சார்பில் நான் உங்கள் எல்லாரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஆச்சாரியர்களுக்கு, குருவுக்கு, நாமனிஷ்டா பிரபுக்கு எல்லோருக்கும் நம்மளுடைய நன்றி உணர்ச்சியை தெரிவித்துக் கொண்டு நாம் இதை ஆரம்பிக்கலாம். பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரி போல். ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माता जी. ஸோ நம்ம இப்போ என்ன படிச்சுட்டு இருக்கோம்? இவ்வளோ புராணங்கள். எவ்வளோ புராணங்கள் இருக்கு? 18 18. எவ்வளவு உபநிஷதங்கள் இருக்கு? 103 108. ஓகே. ஸோ இவ்வளோ உபநிஷதங்கள், வேதங்கள், உபநிஷதங்கள், புராணங்கள் அத்தனையும் கொடுத்துருக்கா. எது கொடுத்துருக்கா? இந்த பாமர மக்கள், இந்த புத்தி அறிவில்லாத மக்களா, ஞான சூன்யம். நம்ம யாரு ஷீலா சக்கரவர்த்தி டாக்கூர் வந்து சொல்றார், ஞான சூன்யமான மக்கள் அப்படின்னு. அந்த மாதிரி உள்ளவாளெல்லாம் கரை சேர்க்கணுங்கிறதுக்காக தானே கொடுத்தார். அதுக்கப்புறமா நம்ம பார்க்குறோம் அவர் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கார், மனம் முடிஞ்சு போயிருக்கார்.
அது பார்த்தோன்னே பகவானுக்கு தெரியும் இல்லையா, பரீட்சித் மகாராஜ் இந்த மாதிரி 7 நாளில் சாக போகிறான்னு அங்கே யாரை கூட்டின்னு வந்தார் பகவான்? சுகதேவ கோஸ்வாமியை. அதே மாதிரி இந்த யமலார்ஜுனா அவள் அந்த ட்ரீயாக இருந்தவா யார்? நலக்குபேரா மணிக்ரீவா. அவள் இந்த மாதிரி ஒரே இன்டாக்சிகேஷனில் மூழ்கி தண்ணி மறந்து இருக்கிற நேரத்தில் பகவான் நாரதரை அனுப்பினார். அந்த மாதிரி இங்கேயும் வியாசதேவர் அப்படி வருத்தத்தில் இருக்கும்போது பகவான் நாரதரை அனுப்பி வியாசதேவருக்கு உபதேசங்கள். மாதாஜி, வியாசதேவர் பகவானோட அவதாரம் மாதாஜி, அவருக்கு எதுக்கு உபதேசம் மாதாஜி? அப்படின்னா என்ன நமக்கு சொல்லணும் இல்லையா? பரீட்சித் மூலமாக பாகவதம் கிடைச்சது, அர்ஜுனன் மூலமாக பகவத்கீதா கிடைச்சது. ஸோ இந்த பாகவதத்தை அவர் எழுதினா தானே, வியாசதேவர் எழுதினா தானே சுகதேவ கோஸ்வாமிக்கு சொல்ல முடியும். சுகதேவ கோஸ்வாமி தானே அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சொன்னார். அது எதுக்கு மாதாஜி அவசியமா அப்படின்னா, ஆமாம், ஏன்னாக்க நம்ம பகவான் இலக்கிய அவதாரமாக வந்திருக்காரு. அதில் அது எப்படி மாதாஜி பகவான் இலக்கியமாக கூட அவதாரம் எடுக்க முடியுமா? ஏன் பகவான் வராகராக அவதாரம் எடுக்கலையா? கூர்மராக அவதாரம் எடுக்கலையா? மத்ஸ்யராக அவதாரம் எடுக்கலையா? நரசிம்மர் பாருங்கோ, அப்படி அற்புதமான அவதாரம் அது. பிரம்மா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் காப்பாற்றினார். தன்னோட பக்தன் வாக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு ஒவ்வொரு சின்ன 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 கண்டிஷனையும் அவர் ஃபுல்ஃபில் பண்ணார் இல்லையா? அந்த மாதிரி பண்ணினவர் ஏன் இலக்கிய அவதாரம் எடுக்க முடியாது? ஸோ அதனால் இலக்கிய அவதாரத்துக்குள்ளே அவர் வரணும். யார் மூலமாக அதை கொண்டு வரணுங்கிறத அவர் டிசைட் பண்ணுவார். ஸோ அதனால் அவர் நினச்சார், நானே எக்ஸ்பேண்ட் ஆகி போகிறேன், அப்போ தான் இந்த பாமர மக்களுக்கு நான் ஒரு இது கொடுக்க முடியும், புனிதமான இந்த இலக்கியத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்தார் இல்லையா? அந்த இலக்கியத்தை நமக்கு இங்கே படிக்கிறதுக்கு யார்? அவர் நாரதர் சொல்லிட்டார், நம்ம வியாசதேவர் எழுதிட்டார், எல்லாம் பண்ணிட்டார். அதை பற்றி நமக்கு தெரிஞ்சுதா? தெரியலை. தெரியறதுக்காக யார் வந்தா? இப்போ முதல்ல மகாபிரபு வந்தார். மகாபிரபுக்கு பாகவதம் கேட்கணும் அப்படி பிடிக்கும். கதாதர் மூலமாக திருப்பி திருப்பி, அதுவும் எஸ்பெஷலி துருவ சரித்திரம், பிரகலாத சரித்திரம் எல்லாம் அவர் திருப்பி திருப்பி தினம் கேட்பார். சரி, அதுவும் போயிடுத்து 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி. யார் இதெல்லாம் பற்றி? பாகவதம் இப்பயும் சொல்கிறா, பாகவதம்லாம் ஒரு கட்டுக்கதை அப்படின்னு இப்போ இந்த காலத்துலேயும் சொல்கிறா. ஸோ அதுக்காக திருப்பி பகவான் யாரை அனுப்பினார் நம்ம கிட்ட? அவரோட ரெப்ரசன்டேட்டிவா நம்ம ஷீலா பிரபுபாதுக்கு ஜெய் அவரை அனுப்பி அவர் மூலமாக இந்த இஸ்கான் இத்தனை இடத்துல எவ்வளவு கோவில் இல்லையா, அவ மூலமாக ஒவ்வொரு கோவில்களில் எவ்வளோ ஆச்சாரியர்கள், நம்ம நாமனிஷா பிரபு மாதிரி அவ எல்லாரும் நமக்கு கொடுத்துட்டுருக்கா. இன்னைக்கு அவள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு கொடுக்கும்போது நம்ம இத்தினோடு கஷ்டப்பட்டு காத்தால எழுந்து அதை படிக்கணுமா வேண்டாமா இல்லையா? அதுக்காக தான் இன்னொரு வாட்டி எல்லாருக்கும் நன்றி செலுத்து கொண்டு நான் இந்த மங்களாச்சரண் மேலே ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீகுருவே நமः ஸ்ரீச்சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மह्यं ததாத்மி சபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரும் ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரும் வைஷ்ணவம் ச ஸ்ரீரூபம் சாகரஜாத்தம் சககண ரகுநாத்தான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணபாதாம் சககண லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம் ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी श्री राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये नमो विष्णुपादाय कृष्ण प्रक्षाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशताने जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. இந்த அற்புதமான ஒரு ரொம்ப அற்புதமான ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். எல்லாரும் ஒரு வாட்டி அதை என் பின்னாடியே சொல்லிடுங்க. முதல்ல லைனா, அதுக்கப்புறம் 2 லைனா, அப்புறம் ஒன்றா. ஒரு வாட்டி நான் பிரித்து படிச்சுடுறேன். விசக்ஷணோஸ்யார்ஹதி வேதித்தும் விபோர் அனந்த பாரஸ்ய நிவృత్తதः சுகம் பிரவர்த்தமானஸ்ய குணைர் ஆத்மனம் ததோ பவான் தர்ஷய சேஷிதம் விபோஹோ. ஹரே கிருஷ்ணா. விசக்ஷணோஸ்யார்ஹதி வேதித்தும் விபோர்
विचक्षणो ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் சொல்லுங்க. நமக்கு பாகவதம் சொல்றதுக்குள்ள ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அனந்த பாரஸ்ய நிவ்ரிதத்த சுகம் निवृत्तितसुखम् பிரவர்த்தமானஸ்ய குணைர் அநாத்மனஸ் मनस् ததோ பவான் தர்ஷய சேஷ்டிதம் விபோः. ரெண்டு லைன். விசக்ஷணோஸ்யார்ஹதி வேதிதும் விபோரனந்த பாரஸ்ய நிவ்ருத்தீத சுகம் பிரவர்த்தமானஸ்ய குணைரநாத்மனஸ்ததோ பவான் தர்ஷய சேஷ்டிதம் விபோः. ஹரே கிருஷ்ணா. ஃபுல் ஸ்லோகம். விசக்ஷணோஸ்யார்ஹதிவேதிதும் விபோர் அனந்த பாரஸ்ய நிவ்ருத்தித சுகம் பிரவர்த்தமானஸ்ய குணைரநாத்மனஸ் ததோ பவான் தர்ஷய சேஷ்டிதம் விபோः. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி கை ரைஸ் பண்ணிருக்க. மீனிங் படிச்சுடுறீங்களா மாதாஜி? முதல்ல வேர்ட் டு வேர்ட் மீனிங். விசக்ஷனா விசக்ஷனா மிகுந்த திறமை வாய்ந்த, அஸ்ய அவரின், அர்ஹதி தகுதி பெற்றுள்ளார், வேதித்தும் அறிவதற்கு, விபோ பகவானே, அனந்த பாரஸ்ய எல்லையற்றவரின், நிவ்விருதித்தக ஓய்வு பெற்ற, சுகம் பௌதீக சுகம், பிரவர்த்தமானஸ்ய அதில் பற்று கொண்டிருப்பவர்கள், குணைகி பௌதீக குணங்களால், அனாத்மனக ஆன்மீக அறிவற்ற, தத ஆகவே, பவான் மேன்மை மிக்கவரான நீங்கள், தர்ஷய வழிகாட்ட, சேஷ்டிதம் செயல்கள், விபோக பகவானின். ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து புரியறது பத்திலாம் நமக்கு ரொம்ப திறமை வாய்ந்தவர் யாரு? வேதவியாசர். சோ நாரதர் சொல்ற நீங்க அவ்வளோ திறமை வாய்ந்தவர். அப்புறம் நீங்க அந்த பௌதிக சுகத்திலிருந்து நிவிருத்தி பெற்றவர். இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். பத்தில நிவிருத்தினா என்ன? ஓய்வு பெற்ற. சுகம்ங்கிறது இங்க பௌதிக சுகத்தை குறிக்கிறது. ஸோ பௌதிக சுகத்திலிருந்து நீங்க விடுபட்டு இருக்கிறதுனால, கரெக்ட், அதனால உங்களால சொல்ல முடியும். பௌதிக சுகத்துல இருக்கிறவா சொன்னா யாருக்கும் இப்ப மற்றவாள் நீ பண்ணாதன்னு சொல்லிட்டு நான் பண்ணிண்டே ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டே போனேன், நான் பண்ணாதேங்கோ அப்படின்னு யாராவது கேட்பாளா? நம்மளாம் எப்படி முதல்ல சொல்றோம் இல்லையா, ப்ராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச்னு. ஸோ அவர் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. யாருக்கு? வேதவியாசருக்கு. அவர் ஏற்கனவே செல்ஃப் ரியலைஸ்ட் அந்த மாதிரி. அதனால சொல்றாரு, நீங்க சொன்னா மனுஷாளுக்கு இந்த பௌதிக உலகத்துல அறிவே இல்லாதவாளுக்கு, அறிவற்ற ஆன்மீக அனாத்மன மீனிங் பார்த்தீங்கன்னா, இந்த அறிவற்றவர்களுக்கு அறிவு அப்பதான் வரும், நீங்க சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றாரு. பிரேமா மாதாஜி மொழிபெயர்ப்பு. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பல பரமபுருஷர் எல்லாவற்றையும் எல்லையற்றவராவார். பௌதீக சுகங்களை துறந்தவர்தான் ஆன்மீக அறிவை புரிந்து கொள்ளும் தகுதி படைத்தவராவார். எனவே ஜடப்பற்றின் காரணத்தால் தகுதியற்ற நிலையில் உள்ளவர்களுக்கு பரமபுருஷரின் உன்னதமான செயல்களை பற்றிய வர்ணனைகள் மூலமாக ஆன்மீக தன்னுணர்வுக்கான வழிகளை நீர் காட்ட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ஸோ என்னெல்லாம் இருக்கு? பரமபுருஷவர் எல்லையற்றவர். இங்க வந்திருக்கு பாருங்க, அனந்தம், அனந்த பாரஸ்ய. அந்தம்னா என்ன? ஒரு முடிவு. அனந்தம், அவருக்கு ஒரு முடிவே கிடையாது. எல்லாத்தையும் படிச்சதுக்கு அப்புறமும் அவர் பூர்ணமாக இருக்கார். பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யத்தே. இவ்வளவு பண்ணினதுக்கு அப்புறமும் அவசிஷ்ய மீதி இருக்கக்கூடிய அவரும்
பூர்ணமானவர். ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானை யாரால சொல்ல முடியும்? விசக்ஷனா, விசக்ஷனா. சக்ஷனா நல்ல அந்த விஷன் உள்ளவா, உன்னத பார்வை உள்ளவா, பௌதிகத்திற்கு மேல போய் ஆன்மீகத்தை பார்க்கக்கூடியவர்கள். விசக்ஷனா, மிகுந்த திறமை உள்ளவரான நீங்கள். வேதம்னா என்ன? அறிவு, நாலேஜ். வேதுனா வெர்புல டு நோ, தெரிஞ்சுக்கிறது. வேதம் அறிவு. ஓகே, அந்த அறிவை, எந்த அறிவை நீங்க கொடுக்கணும்? பகவானை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு. நீங்க நிறைய வேதங்கள் கொடுத்திருக்கீள். அதுல அந்த எதிர்பார்ப்பை நோக்கி செய்யக்கூடிய அந்த மாதிரி காரியங்களை செஞ்சா என்னென்னலாம் கிடைக்கும், எப்படி பகவான் நமக்கு அருள் புரிவார். நம்ம சும்மா அந்த வேதங்கள்லாம் செஞ்சானாக்கா அருள் யாரு கொடுக்கறது? பகவான் தானே. அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஒன்லி அந்த பகவானை பத்தி நீங்க டைரக்டா சொல்லலை. அவர் சொல்லியிருக்கார். ஆக்சுவலா என்னன்னா, வேதம் படிக்க படிக்க ஃபுல்லா படிச்சாதானே கடைசியில உள்ள தெரியும். நம்ம இப்போ ஹிமயமலைக்கு போறோம், ஏறிண்டே இருக்கோம். கடைசியில அந்த சிகரத்துக்கு போகாம நம்ம சொல்ல முடியுமா? நான் மலையில ஏறிட்டு வந்துட்டேன், மலை சிகரத்துக்கு போனா தானே நமக்கு ஃபுல்லா இமயமலையை பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க வேதம் கொடுத்திருந்தாலும் மக்கள் அந்த கடைசி வேதத்தின் சாரம் என்ன? சம்சித்திர் ஹரிதோஷனம், அந்த பகவானை திருப்திப்படுத்துவதுதான். நம்ம இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வேதத்துல அக்னிகோத்திரத்தை பத்தி சொல்லியிருக்கா. நிறைய பேர் காலங்காத்தால என்னன்னா அந்த சன்ரைஸ் ஆகிற டயத்துல எல்லாம் அக்னிகோத்திரம் பண்றா. ஆனா அவளோட மெயின் அப்ஜெக்டிவ் பகவானை புரிஞ்சுக்கணும். நான் இந்த அக்னிகோத்திரம் பண்ணா பகவான் சந்தோஷப்படுவார் அப்படின்னு இருக்கா? இல்லையே. அவன் இந்த அக்னிகோத்திரம் பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும், இந்த தாமத்துக்கு போனா எனக்கு என்ன கிடைக்கும், இதை இப்படிதானே அவ பண்றா இல்லையா? அதனால அது இல்லாமல், அந்த நோக்கங்கள் இல்லாமல் பகவானை மற்றும் திருப்திப்படுத்தக்கூடிய சம்சித்திர் ஹரிதோஷனம். ஏன்னா அதை தவிர மற்ற எல்லா தர்மஸ்வநிஷ்டித பும்சாம் விஸ்வசேனோ கதாசுயக ந உத்பாதையே தியத்தி ரத்திம். யாருக்கு ரத்திம்? அந்த பகவானை பற்றிய ரத்தி, அந்த பகவானை பற்றிய பிரேமையை. நமக்கு தர்மஸ்வனிஷ்ட, நம்மளோட வர்ணாசிரம தர்மங்களை பண்றதுனால அந்த பகவானுக்கு ஒரு ஆசை வரலைனாக்க ஸ்ரமையை வைகி கேவலம், அதெல்லாம் வெறும் சிரமந்தான், வெறும் வேஸ்டான அது என்ன முன்பாடுகள். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ பாருங்க, நான் ஒவ்வொரு லைனாக படிச்சுக்கிடுன்னு சொல்லிடுறேன். நான் இன்னும் எவ்வளோ இருக்கு? ஓகே, 15 மினிட்ஸ்க்கு மேலேயே இருக்கு. மதம், விஞ்ஞானம் குறிப்பாக அது பகவானின் தெய்வீக இயற்கையை பற்றியதாக இருக்கும்பொழுது புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். நம்ம நிறைய கதைகள் படிக்கிறோம், அதெல்லாம் புரியறதுக்கு கஷ்டமா இருக்கா? நமக்கு இல்லை. அதே இது பாருங்க, நம்ம சின்ன குழந்தையிலேருந்து நமக்கு லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருப்பா. அந்த கதையை ஒரு பட்டி நமக்கு புரிஞ்ச மாதிரி இந்த பகவானை பற்றியதெல்லாம் நமக்கு புரியுமோ? விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கற்றுருப்போம் இல்லையா? ஸோ ஆனால் இப்போ பாருங்க, இந்த பாகவதம் இவ்வளோ கிளாஸ் இருக்கு, எவ்வளோ ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிருது. அப்போ நமக்கு தெரியல பகவானை பற்றி கற்றுக்கிறது ஈஸின்னு சொல்லிட்டு. ஏன் இப்போ நமக்கு ஈஸியாக தோன்றுறதுன்னா, நம்ம பக்தர்களோட அசோசியேஷனில் இருக்கும். உங்களை மாதிரியெல்லாம் காத்தால டெய்லி டான் அந்த 5:30 மணிக்கு 7:30 மணி மட்டும் இருக்கிற மாதிரி பக்தர்கள் கூட இருந்தால் எதுதான் புரியாது? எல்லா கஷ்டமான விஷயங்களும் புரிஞ்சிடும் இல்லையா? அதனால சொல்ற, மதம் விஞ்ஞானம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பௌதிக செயல்களில் அளவுக்கு அதிகமான பற்று கொண்டிருப்பதனால தான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு கஷ்டமாக இருந்தது. பட் அந்த பௌதிக செயல்களில் இருந்து பற்றுகள் போயிடுத்துனாக்க என்னாகும்? அதை புரிஞ்சுக்கிறது ஒரு விஷயமே இல்லை, ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ நம்ம ரெண்டு பக்கத்தில், பௌதிகத்தில் ஒரு கால், ஆன்மீகத்தில் ஒரு காலுன்னு வச்சுட்டு இருந்தோன்னா டமால் 2 போட்டு போயின்னு இருக்கு. ஒரு போட்டு பௌதிகம், ஒரு போட்டு ஆன்மீகம். ரெண்டில் நம்ம கால் வச்சுன்னு போனால் என்னாகும்? உள்ள மூழ்கி போயிடுவோம் இல்லையா? ஏதாவது ஒன்றும் இல்லை, பௌதிகத்திலேயே நம்ம இருந்தோம்னாக்கா ஆன்மீகத்தை பற்றி புரிஞ்சுக்கிறது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஆன்மீகத்துக்கு வர்றது ஈஸி அப்படின்ட்டா எப்படி? ஆன்மீக அறிவின் முன்னேற்றத்தினால் பௌதிக செயல்களிலிருந்து கிட்டத்தட்ட முழுமையாக விலகியவர்களான மிகவும் திறமை வாய்ந்தவர்கள் மட்டுமே இப்பர் விஞ்ஞானத்தை கற்பதற்கு
அனுமதிக்க முடியும். ஸோ எனவே நம்ம முதல்ல பௌதிகத்திலிருந்து விடுபடணும். பௌதிகத்திலிருந்து விடுபடுறது அவ்வளோ ஈஸி இல்லையே மாதாஜி. கேட்குறதெல்லாம் காதை அட்ராக்ட் பண்ணுறதே, பார்க்குறதெல்லாம் கண்ணை அட்ராக்ட் பண்ணுறதே அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பயிற்சி மூலமாக அர்ஜுனர் கேட்டார் இல்லையா, சஞ்சலம் ஹி மனக கிருஷ்ணா பிரமாதி பலவத்திரிடம் தத்யாகம் நிகிரகம் மன்யேர் வாயூரிவ துஷ்கர். இந்த மனசை கட் பண்ணுற கரை அதை கட்டுப்படுத்துறது காத்த கூட பண்ணிடலாம் போல இருக்கே பகவானே, மனசை முடியலையே. பகவான் என்ன சொன்னார்? பகவானு ஸ்ரீ பகவானு வாச்சா அசம்சயம் மகாபாகோ. ஓ அர்ஜுனா மகாபாகா, அதில் சந்தேகமே இல்லை. மனோ துர்நிகிரகம் செல்லம்னா ஒத்துக்கிறேன், அது கஷ்டம் தானே. ஆனால் இம்பாசிபிள் கிடையாது, முடியாத காரியம் கிடையாது. எப்படி பண்ண முடியும்? அபியாச யோகேன கௌந்தேய வைராகியன. ப்ராக்டிஸ் பண்ணிட்டே எதுவும் ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. பிறந்ததுலேருந்து அந்த குழந்தை பாலுக்கு கூட அழுது தான் வாங்கிட்டு இருக்கு. கீழே விழுந்து விழுந்து தான் நடக்க கற்றுண்டது. சைக்கிள் பட்டு தான் சைக்கிள் கற்றுண்டது இல்லையா? ஸோ அதனால் எந்த விஷயம் இந்த பௌதிக விஷயங்களே இவ்வளோ ஈஸி இல்லைன்னா ஆன்மீக விஷயங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்துருமா? ஓகே. ஸோ பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மனிதர்களில் ஒருத்தருக்கு தான் அந்த ஆன்மீகத்தை பற்றி புரியும். நம்மளும் நானும் பாருங்க எத்தனையோ வருஷம் 3-4 அந்த இந்த 20 வச்சுக்கோங்களேன். நம்ம கோவிட் வந்த உடனே நாமினேஷா பிரபு அப்பயும் அப்படிதான். ஒரு லெவல் அட்டன் பண்ணிட்டு ஒரு வருஷம் கேப்பு, 2வது லெவல் அட்டன் பண்ணிட்டு அடுத்த ஒரு வருஷம் கேப்பு. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம ஆன்மீகத்தில் வரும். அதனால தான் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மனிதர்களில் ஒருவர் தான் வருவார். நம்ம பகவத்கீதையில் ஒரு வருஷம் இருக்கு, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான. யார் சொல்ல போறீங்க? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. 7.3 மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு, மனுஷ்யானாம் சகஸ்ரநாமம். சகஸ்ரனா என்ன? 1000. 1000ல் ஒருவன் தான். 1000ல் ஒருவன் ஒரு பாட்டு கூட ஏதோ அந்த காலத்தில் கேட்ட மாதிரி இருக்கு. ஸோ மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஷ்டித் ஏதத்தி சித்தியே. ரேராக தான் வருவான். 1000ல் ஒருத்தர் தான் இந்த கிளாஸில் அட்டன் பண்ணுறா இல்லையா? காத்தாலேருந்து நைட்டு மட்டும் ஒரு லிங்க் ஒரு லாங்குவேஜில் ஃப்ரீ கிடையாது. நம்ம நாமினிஷா பிரபு நம்ம கொடுத்துருக்கிறதுல. ஆனால் அதில் எல்லாரும் வராளா? இல்லையே. மனுஷியானாம் சகஸ்ரேஷு கஷ்டித் ரேரா. ரொம்ப ஐ மீன் ஃப்ரீக்வெண்ட்டாக கிடையாது, ரொம்ப அதிசயமாக தான் வருவான் அவன். அடுத்தது என்ன சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்துட்டேன். மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஷ்டித் எததி சித்தையே எதாமபி சித்தானாம் கஷ்டின் மாம் வேதி தத்துவத்தக. அந்த 1000ல் ஒருத்தர் இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். எந்த தத்துவம்? ஆன்மீகமான தத்துவம். ஆன்மீகமான தத்துவம் என்னது? ரொம்ப ஈஸி. கஷ்டமானதா என்ன? பகவத்கீதை சொல்லிடுத்து இந்த வருஷம். இன்னொரு வருஷம் இருக்கு பாகவதத்தில், கோடிக்கணக்கால தான் ஒருத்தர் வருவார். அது உங்க எல்லாருக்கும் தெரியும். யார் சொல்ல போறேன்? ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லாருக்கும் அந்த வருஷம் தெரியுமே. ஹரே கிருஷ்ணா. 6th chapter 6th canto 14th chapter 5th verse. மாதாஜி நம்ம ராதிகா மாதாஜி சொல்லி கொடுத்தாலே 2-3 நாள் முன்னாடி. முக்தானமபி சித்தானாம் நாராயண பராயம் சுதுர்லபம் பிரசாந்தாத்மா கோட்டிஷ்வபி மகாமுனே. கோட்டிஷ்வபி கோடிக்கணக்கான ஒருவர் தான் ஒரு பெரிய முனையாக முடியும், சாதுவாக முடியும், பகவானுக்கு பக்தனாக முடியும். நான் சொல்லி கொடுத்தா ஞாபகம் இருக்கா? இப்போ 3 days முன்னாடி தான் நினைக்கிறேன். முக்தான சித்தானா சொல்லுங்க. ஆனா சொல்றதுக்கு தெரியல, மனப்பாடம். நோ ப்ராப்ளம் மாதாஜி. அதுதான், அது நம்ம நிறைய கேட்டு தான் வரும். வந்துடும் மாதாஜி, கவலைப்படாதீங்க. அப்படி விழா கொண்டன் எல்லாரும் என்ன முயற்சி செஞ்சுட்டு இருக்குமே, அதுவே போரும். பகவான் முயற்சியை பார்த்து தானே கொடுத்துருவார். முக்தானாம் அப்பி சித்தானாம் நாராயண பரா. நாராயணன் தான் சர்வம் அப்படின்னு ஒரு முக்தி பெற்ற நிலை. நிவிருத்தி இங்க பார்த்தோம் இல்லையா? நிவிருத்தி எங்க பார்த்தோம்? இந்த வருஷத்தில் பாருங்க, நிவிருத்தி சுகம், நிவிருத்தி தத் சுகம். ஸோ அந்த நிலைமைக்கு வரத்துக்கு யாரு? நாராயண பரான்னு வருது. சுதுர்லபம். துர்லபம்னா கஷ்டம், சுதுர்லபம் ரொம்ப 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 கஷ்டம். யாரு? சுதுர்லபக பிரசாந்தாத்மா. பிரசாந்தாத்மா கோட்டிஷ்வபி மகாமுனிகி. கோடிக்கணக்கான ஒருவர்கள் தான் இந்த பாதைக்கு வர முடியும். இந்த பாதை ஆன்மீகமான பாதை, ஆன்மீக தன்னுறவு பெற்ற
பல ஆயிரக்கணக்கான மக்களில் சிலரால் மட்டுமே இறைவனின் உருவ அம்சத்தை. இப்போ பகவானை பத்தி புரிஞ்சுட்டாலும் அவ பகவானை யாரையும் நினைச்சுக்கிறா? அருவம் நினைச்சுக்கிறா. அவளும் செல்ஃப் ரியலைஸ் தானே, நான் இந்த பாடி கிடையாது, நான் சோல். தேகினோ ஸ்மின் யதா தேகே, எல்லாரோட உடம்புக்குள்ளேயும் அந்த ஆத்மா. தேகினோ அஸ்மின், ஒவ்வொரு தேகத்துக்குள்ளே நான் இருக்கேன், அந்த ஆத்மா தான் நான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டம் இல்லையா? ஆனால் அதை புரிஞ்சுண்டவாள்ல கூட அவள் வந்து பிரம்மன் ரியலைசேஷனோட நின்றுவா. அதுதான் பிரம்மன் ரியலைசேஷன். அந்த பகவானுடைய இஃபல்ஜன் ரிஃப்ளெக்ஷன், லைட்டு ரிஃப்ளெக்ஷன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு லைட்டு ஏதோ இருக்குது, அந்த லைட்டு தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது. யோகா கிளாஸில் சொல்லுவா, கண்ணை முடிக்கோங்க, அது அட்டென்ஷனை இங்கே கொண்டு வாங்க, ஒரு லைட்டை கொண்டு வாங்க, இந்த லைட்டை ஃபாலோ பண்ணுங்க. லைட்டாக பகவான். இப்போ ஒரு மண்பானை ஒருத்தர் பண்ணினார்னா தானே வந்துருமா? ஒரு பாட்டர் ஒருத்தர் வேணும் இல்லையா? பாட்டர் இல்லாமல் வராது. ஒரு மண்பானைக்கே அதை பண்ணுறவர் ஒருத்தர் வேணும்னா, இந்த அகில சராசரமான அற்புதமான நமக்கு வேணுங்கிற பூமி, ஆப்போ, அனல், வாயு இதெல்லாம் கொடுத்தவர். நேற்று மாதாஜி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணா. எப்படி முதல்ல சப்தம் வருது, சப்தம், அப்புறம் ஸ்பர்ஷம், சப்த ஸ்பர்ஷ ரூபம், ஃபயர் வருது, அதுக்கப்புறம் ரசம், டேஸ்ட் வருது, அதுக்கப்புறம் என்ன வருது, கந்தம். அழகா லைனா சொல்லி கொடுத்தா இல்லையா நேற்றுக்கு கிளாஸ்ல? இதெல்லாம் கொடுத்தவர் ஒரு உருவம் இல்லாதவராக இருக்க முடியுமா? இருக்க முடியாது இல்லையா? அதுதான் பகவானின் உருவ அம்சத்தை பற்றி புரிந்து கொள்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ வேதங்கள் வந்து அந்த உருவ அம்சத்தை பற்றி அவ்வளவா அதில் சொல்லலை. சொல்லியிருந்தாலும் ரொம்ப நம்ம படித்து வேதத்தை புரிஞ்சுன்னு கடைசி டாப் மோஸ்ட் விவேகத்துக்கு நம்ம வந்தாதான். விவேகம், இது ரொம்ப அற்புதமான வேர்டு இந்த இதில் கொடுத்துருக்கு. விவேகம்னா என்ன? விவேகமும் நாலெட்ஜும் ஒன்றும் கிடையாது. இப்போல்லாம் குழந்தைகள் என்னமோ டப்புன்னு போடுறா, ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துடுறது, அதை தான் நாலெட்ஜ் நினச்சின்னு அப்படி கொண்டாடிட்டு அதை கற்றுக்கிறா. அப்படி கிடையாது. விவேகம்னா என்ன? அந்த நாலெட்ஜில் இருந்தும் சாரம். நம்ம வியாசம் பார்த்தோம் இல்லையா போன கிளாஸில், தத்வாக் விசர்கோ ஜனதாக விப்ளவோ எஸ்மின் பிரதி ஸ்லோகம் அபத்திய வத்தியபி நாமான் அனந்தியஸ்ய. அந்த அதுக்கு முந்தின ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? காக்கைகள் அண்ட் வியாசம், பரமஹம்சர்கள், அன்னப்பறவைகள். அந்த அன்னப்பறவைகள் மாதிரி சாரத்தை கிரகிச்சுக்கணும் வேதங்கள்ல இருந்து. அது நமக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா? ஸோ எனவே அதனால தான் பகவானுடைய தெய்வீக செயல்களை பற்றி மட்டும் நீ பேச மாட்டேங்கிறப்பா அப்படின்னு வியாசதேவருக்கு சொல்றார். தெய்வீகமான செயல்களை விவரிப்பதன் மூலமாக இறை விஞ்ஞான நேரடியாக விளக்கும்படி. ஸோ இதுலேருந்து என்ன புரியுறது? வேதங்கள்ல இருக்கு, ஆனா அது நேரடியாக இல்லை. இன்டைரக்ட் மெத்தட், டைரக்ட் மெத்தட்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நம்ம பாகவதம் வந்து நமக்கு டைரக்டாக கொடுக்கறது. ஷிலா பிரபுபாத் எவ்வளோ லெக்சர்ல சொல்லியிருக்கா. நம்ம வந்து படிப்படியா ஃப்ளோர் இருக்கு, 5 ஃப்ளோர் மாடி, அதில் நம்ம படிப்படியா மாடிப்படியிலும் ஏறி போகலாம். எலிவேட்டரும் இருக்கு, சுவிட்ச் போட்டால் 5th ஃப்ளோருக்கு போயிடுவோம். கண்டிப்பா யாரும் மாடிப்படி வழியா எழுதி போக மாட்டான். இந்த காலத்தை சின்ன குழந்தைகளே போக மாட்டேங்கிறது, ஒரு ஃப்ளோருக்கு கூட லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம டைரக்ட், ஏன்னா அல்ப ஆயுசு, மந்த சுமந்த மத்த எல்லாம் புத்தி. இப்போ இன்னொரு வருஷம் இருக்கு சொல்கிறேன், அதில் தெரியும் எவ்வளோ மந்தமான புத்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட மந்தமான புத்தியை வச்சுட்டு நம்ம அவ்வளோ வேதங்களை படித்து கற்றுண்டு இன்டைரக்ட் முறையாக போகிறது கஷ்டம். அதனால விடுப்பா, அதெல்லாத்த விட பகவானோடு பக்தர்கள் இருக்கார் இல்லையா, நம்ம வைஷ்ணவாஸ், அவா கதைகளை பற்றி சொல்லு. அவள் வந்து டைரெக்டாக அவளை கற்றுன்னு அவளோட கதைகள், துருவ மகாராஜ், பிரகலாத மகாராஜ், இவா சரித்திரங்கள்லாம் கற்றுனா அதுக்கப்புறம் பாகவத்தை கீழே வைக்கிறதுக்கு மனசு வருமா? பாகவதத்தை நம்ம படிச்சுட்டே இருப்போம். அதை படிக்க படிக்க என்னாகும்? பகவானை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய இறை விஞ்ஞானம், த சயின்ஸ், த சுப்ரீம் சயின்ஸ், ஓகே, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நாரதர் வியாசருக்கு சொன்னார். வியாசர் உடனே கேட்பார், ஏன்னா அவர் ஏற்கனவே செல்ஃப் ரியலைஸ்ட், அவர் ஏற்கனவே பகவான் ரியலைஸ் தான், அவர் பகவானோட அம்சம்தான். ஏன்னா அவர் சொன்னால் தானே அடுத்தது அவர் மூலமாக யாருக்கு கொடுக்க முடியும்? அவரோட புதல்வர் சுகதேவ கோஸ்வாமி, அப்புறம் பரம்பரையா தென் சுகதேவ கோஸ்வாமி, பரீட்சித் மகாராஜ், அப்போ சூத கோஸ்வாமி கேட்டார். அவர் வந்து நைமிச்சாரியணத்தில் ஃபர்ஸ்ட் டைமாக பப்ளிக்கு சொல்றார். எனவே அவர்தான் இதை விளக்குவதற்குரிய சரியான நபர் ஆவார். யாரு? வியாசதேவர். மேலும் வியாசதேவரின் புதல்வராய சுகதேவ
கோஸ்வாமி தான் அதை பெறுவதற்கு சரியான நபரானார். இதுவும் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. 1.7.8ல சசம்ஹிதாம் பகவதீம் கிருத் வானுக்ரம்ய சாத்மஜம் சுகம் அத்தியாத்ம பயாமாச. சுகம், ஏன் சுக்கனை தேர்ந்தெடுக்கிறார்? அவர் வெளியில வரத்துக்கு முன்னாடியே அம்மாவோட வயசுல 14 வருஷம் உட்கார்ந்து நின்று பகவானே வந்து வாப்பா மாயி ஒன்னெல்லாம் பிடிக்காது நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னப்பறம் தான் அவர் வெளில வந்தார். அப்படிப்பட்ட சுக்கருக்கு சுகம் அத்தியாத்ம பமாசம். சுக்கர் ஏற்கனவே அத்தியாத்மம். அத்தியாத்மன்னா என்ன? கொஞ்சம் கூட அவருக்கு பௌதிகம் கிடையாது. அதுக்கு ஆப்போசிட்டான பகவான் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவர். நிவிருத்தி நிரத்தம் மானிகி. நிவிருத்தி நிரத்தம் அந்த ஸ்லோகத்திலே வந்துருத்த. அவர் ஏற்கனவே நிவர்த்தி ஆனவர் அப்படின்னு அதுல வந்துருத்த. 57 ஆயிடுதா? அதான் மாதாஜி வந்துட்டா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சிடுறேன் மாதாஜி. இன்னொரு ரொம்ப ரொம்ப ஓகே, நம்ம போயிடலாம், இங்கே பார்க்கலாம். இந்நூல் உண்மையாகவே பகவானின் ஒரு இலக்கிய அவதாரம். இப்பதான் பார்த்தோம் நம்ம மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம் இதெல்லாம் வரதா இருந்தா இலக்கிய அவதாரம் ஏன் பாசிபிள் இல்லை? எனவே சாதாரண மனிதர்களால் பகவானுடைய லீலைகளை பற்றிய கதைகளை கேட்டு அறிய முடியும். யார் மூலமாக? நம்ம சத் சங்கத்துல வைஷ்ணவர்கள் மூலமாக. இவ்வாறாக பகவானுடன் தொடர்பு கொண்டு பௌதிக நோய்களிலிருந்து படிப்படியாக அவர்களால் தூய்மை பெற முடியும். பௌதிகத்துல எக்கச்சக்கமான நோய்கள் இருக்கு. இப்பெல்லாம் குழந்தைகள் பிறக்கிறதுல இருந்தே கண்ணு பாருங்க, அப்படி பிறக்கும் போதே விஷன் இல்லை அவளுக்கு. நிறைய குழந்தைகளுக்கு அது ஏன்னா வெறும் மந்த பார்வை அப்படிங்கிறா. நீங்க சங்கர் நேத்ரால எல்லாம் போய் பாருங்க, 2 வயசு 3 வயசு குழந்தை அவ்வளோ திக்கு திக்கு கண்ணாடிகள் போட்டுருக்கு. ஆனா என்ன சொல்றா? எந்த வியாதியா இருந்தாலும் சரி, எல்லா வியாதிக்கும் ஒரே ஒரு பிரிஸ்கிரிப்ஷன், எல்லா வியாதிக்கும் ஒரே ஒரு மாத்திரை. என்ன மாத்திரை? பாகவதம். அதை நம்ம படிச்சோம்னாக்க என்ன ஆகும்? திறமை மிகுந்த பக்தர்களாலும் கூட குறிப்பிட காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப பக்தர்கள் அல்லாதவர்களை பக்தர்களாக மாற்ற இது ஒரே வழிதான். நீங்க பாருங்க, நம்மளாம் பக்தர் இல்லாம தானே இருந்தோம். எல்லாரும் எப்படி சீக்கிரமா நீங்க வந்து ஒருத்தர் கிளாஸ்ல சேர்த்து விடுறேன் இல்லையா? அதுதான் இது. பக்தர்கள் அல்லாதவர்களையும் மாற்றுவதற்கு மிக சிறந்த வழி. பாகவத கதைக்கு வாங்க, ஒரு நாள் கேளுங்கோ. நீங்க அப்புறம் தினம் உங்களுக்கு ரிமைண்டர் கூட வேணாம், அலாம் கூட வேணாம், நீங்களாவே எழுந்து இந்த மார்க்கத்துக்கு வந்துடுவேன் இல்லையா? அது நடந்துன்னு இருக்க. எவ்வளோ பேர் எப்படி ஆரம்பிச்ச கிளாஸ் இப்ப எத்தனை ஆயிரக்கணக்கான பேர்கள் நம்ம நமனிஷ்டாவோட கான்கிகிரேஷன் நமனிஷ்டா பிரபுவோட கான்கிகிரேஷனுக்குள்ள நம்ம வந்திருக்கோம். ஒருத்தரா எப்படி ஒருத்தரா கூட்டின்னு வரா. அதுதான் இல்லையா? ஆயிரக்கணக்கில் மல்டிப்ளை ஆறுது. அது பகவத் பக்தர்களின் இத்தகைய தெய்வீகமான செயல்களால் முட்டாள்களான பௌதிக வாழ்வில் ஒரு மலர்ச்சியை கொண்டு வர முடியும். நம்மளாம் பார்க்குறோம் இல்லையா? ஆன்மீகத்தில் எப்படி அழகாக போர்வை மூடிட்டு தூங்கிட்டு இருந்தவா இப்போ இதுக்கு ஓடி வரும். ஐயோ, கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு எவ்வளோ சேன் பண்ண முடியுமோ பண்ணிட்டு மங்களாரத்தி அட்டன் பண்ணிட்டு உடனே இந்த கிளாஸுக்கு வரணும். இது இப்போ கண்டினியூ ஆகும் 7:30 மணி மட்டும். எல்லாரும் ரெடியாக உட்காந்துருக்கல அதுக்கு. பகவத் பக்தர்களின் இத்தகைய தெய்வீகமான செயல்கள் முட்டாள்களமான பௌதிகவாதிகளின் வாழ்வில் ஒரு மலர்ச்சியை கொண்டு வர முடியும். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது பக்தர்களும் இவ்விஷயத்தில் பெரும் சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தினர். வீடு வீடா போய் கதவை தட்டி வெஸ்ட் பெங்கால்ல அத்தனை பேரையும் இந்த வழிக்கு கொண்டு வந்தார் இல்லையா? அதே வழியை பின்பற்றுவதன் மூலமாக சச்சரவுகள் நிறைந்த யுகத்தில் கலவஸ்மின் யுகே ஜனாக, கலவஸ்மின் இந்த கலியுகமே கலகம்தான். அந்த கலகத்தில் உள்ள இந்த கலியுகத்தில் பௌதிக வாழ்விலை அமைதியான வாழ்வுக்கும் தெய்வீக தன்னுணர்வு நினைவுக்கும் கொண்டு வர முடியும். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க எல்லாரும் அதுக்கு எக்ஸாம்பிள் இல்லையா? அதனாலதான் நம்ம வந்து